ஹலோ எவ்ரிவன். நேத்து நம்ம ராஜபாளையம் அய்யனார் ஃபால்ஸ்ல வந்து சிறுத்தை ஒண்ணு வீடியோ எடுத்திருக்கிறாங்க. அய்யனார் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா, ராஜபாளையத்துலேருந்து 13 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையோட ஸ்டார்ட்டிங்கில இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ரிசர்வ் ஃபாரஸ்ட் வந்து சாம்பல் நில அணில் சரணாலயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. ஸோ, இங்க வனவிலங்குகளுக்கு பஞ்சமே கிடையாது. ஆனா வந்து வறட்சி காரணமா இது மலையிலேருந்து இறங்கி வந்திருக்கும் போல தெரியுது. அண்டு இங்க வந்து யானை, மான் இதெல்லாம் வந்து ரொம்ப காமனாவே இருக்கு. ஆனா இங்க ராஜபாளையம் வரை இறங்கி வந்ததில்ல. லாஸ்ட்டு ஒரு வீடியோல பார்த்துருந்தீங்கன்னா, நம்ம இந்த அய்யனார் ஃபால்ஸ விசிட் அடிச்சிருந்தோம் பார்த்தீங்களா?